நாமத்தின் ஆதரவு. நல்ல பிதாவே, அன்பான மக்களுக்காக நன்றியோடு சோதரிக்கிறோம். மாலை ஆண்டவரே, மக்களுக்காக சோதரிக்கிறோம். மழை காற்றில மத்திய ஆண்டவரே, பிள்ளைகளை பார்ப்பதற்கு திருவைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர் திவான ஊழியத்தை ஆசீர்வதியும். கர்த்தாவே, உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி மார்க்கும்படி கிருபை செய்யும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. சொல்லுங்க ஆண்டவரே, நாங்க இப்பொழுது நமக்கு நன்றி சொல்கிறோம். இக்கட்டான உதவி செய்ய உங்களுடைய பிள்ளைகளை அழைப்பதற்காக வாழ்ந்து சேர்ந்து தேடி வந்த சகோதரர்களையும் பிள்ளைகளையும் வாலிபர்களையும் பேசுகிறோம். ஆண்டவரே, உதவி நீரே செய்கிறேன். நாங்கள் இதை உண்டு பகிர்ந்திருக்க உதவி செய்யும். எங்களுக்கு சேதம் வரக்கூடாது, கொலை வரக்கூடாது. இருந்து போன உங்களுக்கு நீங்க அணுகாதபடி பார்த்துக்கிறோம். நாங்கள் உண்மை ஏற்றுக்கொள்கிறோம். தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல். இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? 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 தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? சுமந்ததை நான் மறப்பேனோ? சோர்ந்து போகும் நேரங்களெல்லாம் மார்போடு அணைத்துக் கொண்டீரே. சோர்ந்து போகும் நேரங்களெல்லாம் மார்போடு அணைத்துக் கொண்டீரே. கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தீரே. கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தீரே. எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல். இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்?
இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? சுமந்ததை நான் மறப்பேனோ? உடைக்கப்பட்ட நேரங்களெல்லாம் அடைக்கலம் எனக்கு தந்தீரே. உடைக்கப்பட்ட நேரங்களெல்லாம் அடைக்கலம் எனக்கு தந்தீரே. தடுமாறும் வேளையில் எல்லாம் தகப்பன் போல சுமந்து சென்றீரே. தடுமாறும் வேளையில் எல்லாம் தகப்பன் போல் சுமந்து சென்றீரே. எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல். இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? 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 தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? சுமந்ததை நான் மறப்பேனோ? பலர் சபித்து என்னை தூற்றும் போதெல்லாம் என்னை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழ்ந்தீரே. பலர் சபித்து என்னை தூற்றும் போதெல்லாம் என்னை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழ்ந்தீரே. உன் உள்ளத்துக்குள் என்னை வரைந்தீரே. இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? உன் உள்ளத்துக்குள் என்னை வரைந்தீரே. இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல். இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? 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 தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? சுமந்ததை நான் மறப்பேனோ? சுமந்ததை நான் மறப்பேனோ? தனிமையின் பாதையில்
தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? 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 தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? சுமந்ததை நான் மறப்பேனோ? சோர்ந்து போகும் நேரங்களெல்லாம் மார்போடு அணைத்துக் கொண்டீரே. சோர்ந்து போகும் நேரங்களெல்லாம் மார்போடு அணைத்துக் கொண்டீரே. கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தீரே. கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தீரே. எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? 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 தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? சுமந்ததை நான் மறப்பேனோ? உடைக்கப்பட்ட நேரங்களெல்லாம் அடைக்கலம் எனக்கு தந்தீரே. உடைக்கப்பட்ட நேரங்களெல்லாம் அடைக்கலம் எனக்கு தந்தீரே. தடுமாறும் வேளையில் எல்லாம் தகப்பன் போல சுமந்து சென்றீரே. தடுமாறும் வேளையில் எல்லாம் தகப்பன் போல் சுமந்து சென்றீரே. ரொம்ப கஷ்டத்தோடு கிடக்குறோம். வீடெல்லாம் ஃபுல்லாக முழுகி போச்சு. ஒன்றுமே இப்போ பண்ண முடியல, ஒன்றுமே செய்ய முடியல. வீட்டில் எல்லாமே மண்டபத்தில் தான் இருக்கணும். நாங்கள் இந்த மாதிரி உதவிக்கு ரொம்ப நன்றி. பேர் அப்துல்லா. என்ன கிராமம்? கருமாச்சிபாளையம். வெள்ளத்தில் வந்து எங்களுக்கு கொடுத்ததுக்காக மிக்க நன்றி சொல்கிறேன். ஆனால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். அந்த அளவுக்கு ரொம்ப தண்ணி எங்களுக்கு. ஆனால் வீடு ஃபுல்லாக ரொம்ப தண்ணி ஆகிடுச்சு, பொருள் எல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. ஆனால் உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி செலுத்துக்கிறேன். இன்னும் உதவிலாம் எங்களுக்கு தேவைப்படுது. மற்ற எல்லா ஜாமான், பெட்ஷீட்டு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. இன்னும் அதிகமாக எதிர்பார்க்குறோம், நீங்கள் செய்யுங்க. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். வெரி அடிபட்டுட்டோம்.
எங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யுங்க. அந்த உதவி செஞ்சதுக்கு நன்றிங்கண்ணா. சரி, வெரி குட். பேர் வந்து பயணிவேல், கருமாச்சிபாளையத்தை சேர்ந்தேன். கர்த்தரை நம்பி இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் எங்கள் வீடு வந்து எங்கள் ஊரே மழையால் ரொம்ப பாதிக்கப்பட்டு எங்களுடைய வாழ்வாதாரமே அழிஞ்சு போயிருக்கு. அதுக்காக இந்த மாதிரி உதவி செய்வதற்கு ரொம்ப நன்றி. பாண்டிச்சேரியிலேருந்து தலைமை சபையிலேருந்து தேவகாம சபையிலேருந்து வந்து செஞ்சதுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி. இது இல்லாமல் இன்னும் நாங்கள் நிறையா எதிர்பார்க்குறோம். எங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துவாங்க அப்படின்னு நிறையா எதிர்பார்க்குறோம். கர்த்தருடைய நாமத்தில் எல்லாமே நீங்கள் செஞ்சீங்கன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும். எங்கள் மக்களுக்காக இன்னும் நிறையா நீங்கள் செய்யுன்றதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். ரொம்ப நன்றி. எல்லாம் நன்றிங்க உங்களுக்கு. நாங்கள் பட்டினி பசியாக கிடந்தோம், ஆடை இல்லாத, சாப்பாடு இல்லாத, நல்ல வெள்ளத்தில் வந்து நல்ல சேவை செய்கிறோம். உங்களுக்கு நல்ல நன்றி சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம். சூத்திரமாண்டவரே, சூத்திரமாண்டவரே, ஏசப்பா உங்களுக்கு எல்லாரும் நல்லபடியாக செஞ்சாங்க. மழையில் நாங்கள் கஷ்டப்பட்டதுக்கு அரிசி, தண்ணி, ரொட்டி, பெட்ஷீட்டு, இதுக்கெல்லாம் உங்களுக்கு நன்றி. இயேசு எங்களை ரசிக்கணும். ரொம்ப நன்றிங்க. எங்களுக்கு பிடிச்சது ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணி ரொம்ப தேங்க்ஸ். கருமாச்சிபாளையம் காலனி நாங்கள் வெள்ளப்பாடினால் பாதிக்கப்பட்டதுனால எங்களுக்கு வந்து ட்ரஸ்ட்லேருந்து எங்களுக்கு அரிசி, புடவை எல்லாம் கொடுக்குறோம். நன்றிங்க ஐயா. அப்போ வெரி குட். பிள்ளைகளை இப்போ இந்த கருமாச்சிபாளையத்தினுடைய ஊர் தலைவர் இந்த 200 குடும்பத்துக்கு இப்பொழுது இந்த வெள்ள நிவாரண உதவி செய்வதற்கு ஏற்பாடு பண்ணி எங்களை அன்போடு அழைத்து எல்லா விதத்திலும் ஆயத்தப்படுத்த வார்டு உறுப்பினர் அவர்கள். ஆனால் இந்த மாதிரி அவங்களுடைய ஒப்பீனியன், அவங்களுடைய கருத்து என்னங்கிறத, அவங்களுடைய என்ன இந்த மாதிரி என்ன அவங்க பயன்படுத்தப்பட்டாங்க, என்ன பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுவார். நம்ம கவனம் ஐயா. கடந்த ஒரு 5-6 நாளுக்கு முன்னாடி ஒரு புயல் தாக்கப்படுது ஐயா. நாங்கள் தகவல் கொடுத்தோம். பாண்டிச்சேரி சர்ச்சிலேருந்து வந்திருக்காங்க. நாங்கள் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தாலுக்கா பதிலம்பட்டு ஊராட்சி கருமாச்சிபாளையம் காலனியில் வார்டு நம்பராக இருக்கோம். நாங்கள் இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்க தகவல் கொடுத்த பிறகு ஒரு 2 நாளைக்குள்ளே எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி குறைஞ்சபட்சம் ஒரு 250 குடும்பங்களுக்கு மேலே பெட்ஷீட்டு, அரிசி, தேவையான பொருட்கள் எல்லாம் உதவி செஞ்சுருக்காங்க ஐயா. ஐயா அவர்களுக்கு எங்களுக்கு வந்து எங்களுடைய கிராமத்து சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம் ஐயா. நல்ல பிதாவே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அருமையான இந்த வேலைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி வந்து ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளோடு கூட சேர்ந்து ஆண்டவரே இந்த நிவாரண உதவி செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. பயன்பெற்ற 250 குடும்பங்களையும் தேவன் ஆசீர்வதித்து ஆண்டவரே அவர்களுக்கு தொடர்ந்து நல்ல காரியங்களுக்கு தேவன் கிருபை செய்யும். ஒரு தலைவர்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை உதவி செய்கிற பாஸ்டர் நன்றி செலுத்துகிறோம். இதற்கு எல்லா தேவ பிள்ளைகளுக்காகவும் மற்ற மக்களுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வாழ்வாரம் பாதிக்கப்பட்ட இந்த நிலைமையிலும் அவர்களுக்கு நல்ல உதவியை ஏற்ற நேரத்தில் செய்வதற்கு கிருபை கொடுத்தீர்கள். இல்லாத மழை பெய்து கொண்டிருந்தாலும் அந்த மழைக்கு நடுவில் வந்து திருச்செல் மக்கள் எல்லாரும் வந்து இதில் வந்து உதவி செய்ய தேவன் பாராட்டு கிருபைக்காக நன்றி. எங்கள் எல்லாருக்கும் மேலே நீங்கள் தான் நின்று இந்த உதவி செஞ்சீங்க ஆண்டவரே. உங்களுடைய கரமே இந்த உணவு தானியத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கா நன்றி செலுத்துகிறோம். இனிமேல் இந்த ஊர் பாதிக்கப்படக்கூடாது சாமி. இனிமேல் இந்த ஊரில் ஒழுகாத வீடு ஆண்டவர் தண்ணீர் முங்காத சூழ்நிலை உண்டாக்கி தர வேண்டுமா நாங்கள் நன்றி செலுத்து. இன்னும் பல உதவிகள் வரட்டும் ஆண்டவரே, பல நன்மைகள் வரட்டும் ஆண்டவரே. இந்த நடத்தை ஆசீர்வாதமாக்கி தரும்படியாக நாங்கள் மன்றாடுகிறோம். இயேசு கிறிஸ்துவை ஜெபிக்கிற நல்ல பிதாவே. ஆமென். ஆமென். ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆமென். ஹல்லேலூயா. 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 அன்பார்ந்த நன்றி. எங்க கிராமத்துக்கு செஞ்ச உதவிக்கு அன்பார்ந்த எவ்வளோ ஒரு உள்ள தானிலிருந்து முழு பலத்தும் நன்றி சொல்றாரு. எல்லாருக்கும் நன்றி.